வெல்கம் டு திவானி சேனல். இன்னைக்கு நம்ம திவானி சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஹோம் மேட் ஸ்லைம் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இந்த மாதிரி கம் ஃப்ரெஷ், இது சுவி கம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எடுத்து வச்சிருக்கேன். எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு எனக்கு கம் ஃப்ரெஷ்ன்ற பிராண்ட் தான் கிடைச்சது. நீங்கள் சென்டர் ஃப்ரெஷ் இதெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஸ்லைம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே இருக்க அந்த சுவிங்கம்மை நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இது பார்க்கறதுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, ஒயிட் கலரில் குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. சென்டர் ஃப்ரெஷ்ஷும் இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கவர் பார்த்துருக்கேன், நான் சென்டர் ஃப்ரெஷ்ஷோட கவர்லாம் பார்த்துருக்கேன். இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது அப்படியே ஒரு பவுலுக்குள்ளே போட்டுட்டு இந்த சுவிங்கம்மை நல்லா நம்ம கையை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே இந்த மாதிரி நல்லா நமக்கு உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் இது நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சிங் பண்ணிக்க போகிறோம். இந்த ஸ்லைம் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 மினிட்ஸ் தான் ஆச்சு எனக்கு இது பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளே ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்படி பண்ணதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ட்ராப் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம கைகளில் இருக்க அந்த ஈரப்பதமே இதுக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒயிட்டாக இருந்தது, ஸோ அதனால் ஏதாவது கலர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்க் ப்ளூ கலர் எடுத்து இதுக்கு நான் கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த இங்க் ப்ளூ கலர் ஃபுல்லாக நம்ம கொடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இங்க் ப்ளூ கலர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுற போகிறோம். இந்த ஸ்லைம் எப்படின்னா, நல்லா நம்மளால் இழுத்து விளையாட முடியும். ஏன்னா சுவிங்கம் இருக்கிறதுனால நல்லா நம்மளால் இழுத்து விளையாட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா இழுத்து விளையாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். எவ்வளோ நீளமாக இழுக்க வருது பாருங்கள். வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது ஒட்டலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என் கையில் இருக்கிறது நம்ம கலர் ஆட் பண்ணி மிக்சிங் பண்ணும்போது ஒட்டினது தான். அதுக்கப்புறம் எனக்கு ஒட்டவே இல்லை. எவ்வளோ நீளமாக இழுக்க வருது பாருங்கள். நல்லா ஸ்ட்ரெச்சியாக சூப்பராக இருந்துச்சு. விளையாடுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எவ்வளோ குயிக்காக இந்த ஸ்லைம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஹேண்ட்ஸ்லாம் நல்லா கழுவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணேன் அப்படின்னா, இதில் இந்த மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வார்ம் வாட்டர் இருக்கும் இல்லையா, அதாவது ரொம்ப சூடு இல்லாமல் நார்மலாக மிதமான சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூடில் தண்ணியை சூட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு 1 நிமிட்குள்ளே நீங்கள் போட்டு உடனே எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ரொம்ப நேரம்லாம் விட்டுறாதீங்க. ஒரு 1 நிமிட்ல இதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பராக நல்லா சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். நம்ம இப்படி பண்ணும்போது முன்னாடி அந்த சுவிங்கம் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ஸோ அது அந்த தண்ணியில் ஊறும்போது அது நல்லா சாஃப்ட் ஆகிடும் நம்மளுக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா இழுத்து விளையாட முடிஞ்சுது. இதில் மெயினே பார்த்தீங்கன்னா நம்மளால் இழுத்து விளையாட முடியும். அதுவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு அந்த தண்ணியில் வச்சதுனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், இழுத்தும் விளையாட முடியும். நம்ம மட்டெல்லாம் இப்படிலாம் இருக்க வராதுன்னு நினைக்கிறேன். இப்படி கூட மட்டு இழுக்க வராதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் இந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இழுக்க வந்துச்சு. கண்டிப்பாக குட்டீஸ் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்லைம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண முடியுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.